ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எக்ஸாம்ஸ்க்கு படிக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போலேருந்து படித்தா கூட கண்டிப்பாக எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோனால நம்ம ஜஸ்ட் ஃபார்முலாஸ், அதோட டெஃபினேஷன்ஸ், இல்லை வாட்டுங்கிறத மாதிரி இந்த வீடியோக்குள்ளே நம்ம படிக்கலாம். சரியா? இப்போ நம்ம ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோனா என்னன்னு பார்ப்போம். ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோட ஃபார்முலா படிக்கலாம். Slenderness ratio is equal to effective length to the minimum radius of gyration, that is L effective divided by R minimum. Limiting lambda is equal to root of pi square E divided by FC. Limiting lambda, that is limiting slenderness ratio, is equal to root of pi square E by FC. Pi square into E divided by FC. The whole root of pi square E divided by FC. ஓகே, இப்போது நம்மளோட ஸ்ப்ரிங் கனெக்ஷன்ஸ்க்கு பார்த்துக்கலாம். அதில் ஸ்ப்ரிங்கில் பேரலாகவும் இருக்குது, சீரிஸ் கனெக்ஷனும் இருக்குது. இப்போது பேரலல் கனெக்ஷன் அப்படின்னா ஒரு ஸ்ப்ரிங் பக்கத்துலேயே இன்னொரு ஸ்ப்ரிங்கை அதோட பேரலல் செக்ஷனில், அதோட பேரலல் டைரக்ஷன்லேயே ரெண்டு ஸ்ப்ரிங்கையும் ஒரு கனெக்ஷன் வழியாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதுதான் பேரலல் கனெக்ஷன். அப்போது பேரலல் கனெக்ஷனில் K equivalent அப்படின்னா என்ன அப்படின்னா, K is nothing but it is a stiffness. ஓகே, K is nothing but it is a stiffness. அப்போது stiffness equivalent, ஓகே, stiffness equivalent or equivalent stiffness is equal to K1 plus K2. அதாவது K1 அப்படின்னா முதல் ஸ்ப்ரிங்கோட ஸ்டிஃப்னஸ், K2 அப்படின்னா செகண்ட் ஸ்ப்ரிங்கோட ஸ்டிஃப்னஸ். அப்போது பேரலல் கனெக்ஷனுக்கு சம் பண்ணணும், ரெண்டே ஆட் பண்ணணும். அப்போது equivalent stiffness is equal to K1 plus K2. ஓகே, பேரலல் கனெக்ஷனுக்கு ஆட் தான் பண்ணணும், சம் தான் பண்ணணும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஃபார் சீரிஸ் கனெக்ஷனில் என்ன அப்படின்னா, நம்ம டிவைட் பண்ணி ஆட் பண்ணணும். ரெண்டு ஸ்டிஃப்னஸையும் டிவைட் பண்ணி ஆட் பண்ணணும். அப்போ கேயை என்ன பண்ணணும், டிவைட் தான் பண்ணணும். இது மட்டும் ஞாபகம் இருந்துக்கிட்டாலே போதும். அப்போது 1 divided by K is equal to, K is nothing but stiffness. K எதுவும் கிடையாது, ஸ்டிஃப்னஸ் தான். எப்போவும் ஞாபகம் இருக்கணும், Kனா ஸ்டிஃப்னஸ்னு. 1 divided by K is equal to 1 divided by K1 plus 1 divided by K2. டிவைட் பண்ணி ஆட் பண்ணணும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். 1 divided by K is equal to 1 divided by K1 plus 1 divided by K2. இது சீரிஸ் கனெக்ஷனுக்கான ஃபார்முலா, ஸ்ப்ரிங்கோட ஃபார்முலா. ஓகே, அடுத்த ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஷேப் ஃபேக்டர் is equal to plastic modulus to the elastic modulus. பிளாஸ்டிக் மாடுலஸ்னால் நத்திங் பட் பிளாஸ்டிக் ஸ்டேட்டோட மாடுலஸ். சரியா? எலாஸ்டிக் மாடுலஸ்னால் மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி. பிளாஸ்டிக் மாடுலஸ்னால் மாடுலஸ் ஆஃப் பிளாஸ்டிசிட்டி, எலாஸ்டிக் மாடுலஸ்னால் மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி. ஷேப் ஃபேக்டர் is equal to plastic modulus to the elastic modulus, that is plastic modulus divided by elastic modulus. இப்போது லாங் காலம், ஷார்ட் காலம் அப்படின்னா என்னன்னு ஜஸ்ட் இன்ட்ரோ மட்டும் பார்த்துக்கலாம். லாங் காலத்தில் பொதுவாக லாங் காலம்னா ரொம்ப நீளமாக இருக்கும், ஷார்ட் காலம்னா கொஞ்சம் லென்த் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ லாங் காலத்தில் பொதுவாக பக்லிங் எஃபெக்ட் தான் இருக்கும். ஷார்ட் காலத்தில் பொதுவாக க்ரஷிங் எஃபெக்ட் இருக்கும். க்ரஷிங் தான் அதில் மேக்ஸிமம் நடக்கும். லாங் காலம் அப்படின்னா ஒரு நீளமான குச்சி எடுத்துக்கோங்க. அந்த நீளமான குச்சியை வளைச்சி உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்டு பக்லிங்காக தான் ஆகும், அதாவது வளைய தான் செய்யும். இது ஷார்ட் காலமாக நம்ம எதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா, தீக்குச்சி இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். தீக்குச்சியை உடைக்க ட்ரை பண்ணால் அது வளையாது, ஆட்டோமேட்டிக்காக அது என்ன தான் ஆகும் அப்படின்னா பிரேக் தான் ஆகும். தட் இஸ் க்ரஷிங் தான் அதில் வாய்ப்பு இருக்குது. ஸோ லாங் காலத்தில் பக்லிங் தான் நடக்கும், ஷார்ட் காலத்தில் க்ரஷிங் தான் நடக்கும். பக்லிங்னா 2 degree ஃபெயிலியர், 2 degree ஃபெயிலியர். க்ரஷிங்னா 1 degree ஃபெயிலியர். தட் இஸ் மெட்டீரியல் தான் ஃபெயில் ஆகும். பக்லிங்கில் அது அதோட டிசைனாகவே லாங் காலத்தில் அதோட டிசைனாகவே அது இன்ஸ்டெபிலிட்டியாக அடைஞ்சிரும். அதுதான் அதோட மீனிங். நம்மளோட சிலபஸில் யூலர்ஸ் மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. யூலர்ஸ் என்ன பண்ணுவார் அப்படின்னா, லாங் காலத்தை வச்சு எவ்வளோ லோடு அதில் கொடுத்தா பக்லிங் எஃபெக்ட் நடக்கும் அப்படின்னு டெஸ்ட் பண்ணியிருப்பார். அதில் அவர் என்ன கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா, பக்லிங் லோடை தான் அவர் வெரிஃபை பண்ணியிருப்பார், அவர் டிட்டர்மைன் பண்ணியிருப்பார். சரியா? அப்போ பக்லிங் லோடு அவர் எதுக்கு எடுத்திருப்பார் அப்படின்னா, காலம்ஸ் வித் போத் எண்ட்ஸ் ஆர் ஹிஞ்ச்டு காலம்ஸ் தான் எடுத்திருப்பார். போத் எண்ட்ஸ் ஆர் ஹிஞ்ச்டு. சரியா? போத் எண்ட்ஸ் ஆர் ஹிஞ்ச்டு அவர் எடுத்திருப்பார்.
PB is equal to, that is buckling load is equal to pi square EI divided by L square, L naught square, சரியா, L naught square, L naught square இல்லைனா L0 ஸ்கொயர்னு படிச்சுக்கோங்க. PB is equal to pi square EI divided by L naught square or L0 square. இது வந்து யூலர்ஸ் வந்து both ends are hinged columnsக்கு கண்டுபிடிச்சிருப்பாரு. போத் எண்ட்ஸ் ஆர் ஹிஞ்சுடுக்கு யூலர்ஸ் கண்டுபிடிச்சிருக்க அதே ஃபார்முலா வச்சு எல்லா காலம்ஸ்க்கும் தனித்தனியாக நம்ம பக்லிங் லோடு கண்டுபிடிச்சிக்கலாம். அதில் வந்து போத் எண்ட்ஸ் ஆர் ஃபிக்ஸடுக்கு வந்து நிறைய லோடு எடுத்துக்கும். கண்டிப்பாக நமக்கே தெரியும், 2 எண்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும், எவ்வளோ நிறைய லோடு அதில் நம்ம கொடுத்துக்கலான்னு நமக்கே தெரியும். அப்போது போத் எண்ட்ஸ் ஆர் ஃபிக்ஸடு தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான காலம். ஒன் எண்ட் இஸ் ஹிஞ்ச் அண்ட் அதர் எண்ட் இஸ் ஃபிக்ஸ்டு பார்க்கலாம். அதுக்கு பக்லிங் லோடு எவ்வளோ அப்படின்னா 2 pi ஸ்கொயர் EI டிவைடட் பை L0 ஸ்கொயர், 2 pi ஸ்கொயர் EI டிவைடட் பை L0 ஸ்கொயர். அதே இது 2 எண்ட் ஃபிக்ஸடு காலம்ஸ்க்கு, அதாவது போத் எண்ட்ஸ் ஆர் ஃபிக்ஸடு, PB இஸ் ஈக்குவல் டு பக்லிங் லோடு எவ்வளோ அப்படின்னா 4 pi ஸ்கொயர் EI டிவைடட் பை L0 ஸ்கொயர். கேண்டிலிவர் பீமுக்கு பக்லிங் லோடு என்ன அப்படின்னா pi ஸ்கொயர் EI டிவைடட் பை 4L0 ஸ்கொயர், 4L0 ஸ்கொயர். இருக்கிறதுலே கேண்டிலிவருக்கு தான் அதிகமான லோடு கொடுக்காத மாதிரி நம்ம டிசைன் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு எண்டு மட்டும்தான் ஃபிக்ஸடு, அடுத்த எண்டு என்ன அப்படின்னா ஃப்ரீயாக இருக்குது, எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் இருக்குது. அப்போ கேண்டிலிவருக்கு பொதுவாகவே நம்ம அதிகமான லோடு கொடுக்க மாட்டோம். PBன்னா பக்லிங் லோடு, E அப்படின்னா யங்ஸ் மாடுலஸ், I is equal to moment of inertia. Thank you friends.